செம்மையாக இருக்குது. சர்ன்னு போயிடுச்சு சார். செம்ம டேஸ்டி. ஹலோ எவ்ரிவன், வெல்கம் பேக் டு மை சேனல். வணக்கம். ஸோ கைஸ், நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ஒரு ஃபுட் ரிவ்யூ தான். மவுண்ட் ரோடில் பார்த்தீங்கன்னா எல்ஐசிக்கு டைரக்ட் ஆப்போசிட் சைடில் பிலால் கேஃபேல தான் நம்ம இருக்கோம். நான் டார்ச்சர் பண்ணி என்னை வர வச்சிட்டேன் என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்டு. ஸோ ரயில் ரவி என்ன தாய்லாண்ட்லேருந்து நான் வந்தோடனே என்னை டார்ச்சர் பண்ணிக்கிட்டே இருந்தேன், வா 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 அப்படின்னு சொல்லி. இங்கே ஒரு நான்வெஜ் வேறு லெவலில் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு ரொம்ப ஹைப் கொடுத்துட்டு என்னை வர வச்சிட்டான். ஸோ இங்கே வந்திருக்கோம், இப்போ நம்ம ஃபுட்டை டேஸ்ட் பண்ண போகிறோம். ஸோ இவங்களோட 4 சிக்னேச்சர் டிஷ்ஷை வந்து இவன் ஸ்பெஷலாக சொல்கிறான், சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்கிறான். அதை கண்டிப்பாக நம்ம ட்ரை பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்து நம்ம இந்த பிலால் கேஃபேயோட மேனேஜரை மீட் பண்ணுவோம். ஸோ மிஸ்டர் சரவணனை மீட் பண்ணுறோம். இந்த பிலால் கேஃபேயோட மேனேஜர் இவர் தான். ஸோ இவர் தான் வந்து நம்மளுக்கு டிஷ்ஷஸ் எல்லாத்தையுமே கொண்டு வந்து தரப்போகிறாரு. ஸோ உங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷான சிக்கன் 99 அண்ட் வந்து மட்டன் ஸ்ட்ரீக்கு இதெல்லாம் பார்ப்போமே, நம்மளே உள்ளே போய் பார்ப்போம். வீடியோலேயே நீங்கள் பாருங்கள் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வாங்க போய் ஃபுட்டெல்லாம் போய் டேஸ்ட் பண்ணிடுவோம். ஓகே கைஸ், இப்போது டேஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு மட்டன் பிரியாணி இப்போது சர்வ் பண்ணிட்டாரு, அவனுக்கும் சர்வ் பண்ணி வச்சுருக்காங்க. இதுதான் நல்லா ஸ்டீமியாக இருக்குது. இதை முதல்ல செக் பண்ணுவோம் எப்படி இருக்குன்ட்டு. ஸோ அப்படியே ஸ்டீமியாக இருக்குது, இதை பாருங்கள், தெரியுதுன்னு நினைக்கிறேன். ஸோ ட்ரை பண்ணி பாரு, செம்மையாக இருக்குது. ஸோ செம்ம ஸ்டீமியாக இருக்குது, ட்ரை பண்ணு. சார் சர்ன்னு போயிடுச்சு சார். செம்ம டேஸ்டி, ரொம்ப சாஃப்டாக இருக்குது. இது ரெண்டும் தான் பயங்கர ஹாட்டாக இருக்குது. பாருங்க, செம்ம ஸ்டீமியாக இருக்குது. இது வந்து சிக்கன் ஃபிங்கர். இது அந்த 2 சாஸஸ் இருக்குது. மின்ட் சாஸ் ஒன்று இருக்குது, ப்ளஸ் மயோனைஸ் இருக்குது. ஸோ இதுதான் மயோனைஸு. அதே மாதிரி நீங்கள் பார்த்தீங்கன்னா வந்து இதுக்குன்னு செப்பரேட்டாக பண்ணுற மைனஸு நீங்கள் கம்பேர் தந்தூரி தரதோ இது வந்து டிஃப்ரென்ஷியேட்டடாக இருக்கும். மயோனைஸ் செம்ம க்ரீமியாக இருக்குது, செம்ம திக்காக இருக்குது. பாருங்க, செம்ம க்ரீமியாக திக்காக இருக்குது. வாவ், இது எப்படி இருக்குது? நான் வந்து ஃபிஷ் ஃபிங்கர் ட்ரை பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட் டைம் வந்து சிக்கன் ஃபிங்கர் ட்ரை பண்ணுறேன். ஓகே, இதில் சிக்கன் 99, இதுதான் சிக்கன் 99 இவங்களோட சிக்னேச்சர் டிஷ்ஷு. ஸோ லெமன் கொடுத்துருக்காங்க, அதை புளிஞ்சிருவோம். கார்னிஷிங் சூப்பராக பண்ணியிருக்காங்க, நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது. ரொம்ப நார்மலாக தான் இருக்குது, ஸ்பெஷல் டேஸ்ட்டாக அப்படின்னு எல்லாம் கிடையாது. நார்மல் ஒரு ஃப்ரைட் சிக்கன், இந்த சிக்கன் 65 இதுமாதிரி தான் இருக்குது. ஆனால் காரம் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, நார்மலாக இருக்குது. ரொம்ப இந்த மசாலா போட்டு ஹெவி ஆகலை, ஸ்பைசி ஆகலை, கொஞ்சம் நார்மலாக இருக்குது, ரொம்ப ஹாட்டாக இல்லை. பார்த்தீங்கன்னா இந்த மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். கார்னிஷ் பண்ணிக்கிறது ஆனியனு ப்ளஸ் அந்த கொரிண்டர் லீஃப், கறி லீவ்ஸு ப்ளஸ் சில்லி சார் மிக்ஸ் பண்ணி சாப்பிட்டோம்னா அது செப்பரேட் டேஸ்ட்டாக இருக்கும். லைக் மைண்டட் அண்ட் ஆந்திரா ஃப்ளேவர்ஸ் மிக்ஸ் ஆகிடும். ஃபுல்லாக வெளியவே வந்துடுச்சு, செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கும் போல இருக்குது. பார்ப்போம் டேஸ்ட்டு. வாவ், சூப்பராக இருக்குது. கோலா ஃப்ளேவரு ரொம்ப நல்லா இருக்கு. ஓகே, இப்போ இந்த சுல்தானி டிக்கா ட்ரை பண்ணுவோம். பாருங்கள்,
ஸோ நல்ல க்ரீனிஷாக இருக்குது. ஸோ அந்த ஸ்மோக்கி டேஸ்ட்டு, தந்தூரி மாதிரியே ஒரு ஸ்மோக்கி டேஸ்ட் இருக்குது. லைட்டாக சாராக இருக்குது. செம்ம டெண்டராக இருக்குது சிக்கனு. பாருங்க, செம்ம டெண்டராக இருக்குது. போன்லெஸ் சிக்கனு. வா, சூப்பர். எல்லாமே தார்மால் சூப்பராக இருக்குது. நான் இந்த மாதிரி க்ரீன் ஃப்ளேவரில் வந்து நான் இப்போ ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணுறேன். எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. ஸ்டீக்கு முதல்ல முடிச்சிடுறேன், ஏன்னா இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்க, அப்படியே ஆயிலே ட்ரிப் ஆகுது. ஃபேட்டியான பீஸு. வாவ், பாருங்க, செம்ம சாஃப்டாக இருக்கு. சாஃப்டாகவும் இருக்குது, ஜூஸியாகவும் இருக்குது. சூப்பர். எப்படின்னா பிஞ்ச் பண்ணாலே அப்படி ஈஸியாக இருந்தது. லைக் சைல்டுக்கு நேரத்தில் ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் எனக்கு இது பிளெயினாக இருக்க ஃப்ளேவர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பராக இருக்குது. செம்ம ஸ்பைசினா ரொம்ப ஸ்பைசி கிடையாது, நார்மலாக இருக்குது. சூப்பராக இருக்குது. மயனீஸில் ட்ரை பண்ணி பார்ப்போம். மயனீஸ் எடுத்து பார்ப்போம். நாட் பேட். க்ரீனும் ட்ரை பண்ணிடுவோம் அப்படியே. என்னதான் தான் பிளேன் சூப்பர். இந்த ஸ்பைஸு சூப்பராக இருக்குது. அது கூட மிக்ஸ் பண்ணி எனக்கு பிடிக்கல. அமேசிங். ஸோ ரைஸை ட்ரை பண்ணிடுவோம். ஸோ ரைஸை பாருங்கள், ரொம்ப பஞ்சியாக இல்லை, சட்டில்டாக இருக்குது டேஸ்ட்டு. மட்டன் பீஸ் எல்லாம் நல்லா வெந்திருக்கு. வாவ், நல்ல சாஃப்டான பீஸ் தான் இருக்குது. வாவ், உங்களுக்கு எனக்கு எப்பவுமே வந்து நிறைய பிரியாணி ட்ரை பண்ணியிருக்கேன். ஆனால் வந்து எனக்கு மோஸ்ட்டாக ஃபேவராக ஒரு பக்கெட் லிஸ்ட் ஆட் ஆகிடுச்சு பிலால் மட்டன் பிரியாணி ப்ளஸ் சிக்கன் ட்ரை பண்ணுவேன். கிட்டத்தட்ட 2 வீக்ஸ் நான் தாய்லாண்ட்லேருந்து வந்ததுக்கப்புறம் டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன். ஏன்னா நானும் குவாரண்டைனில் இருந்தேன் ஒரு 30 days. சரி, குவாரண்டைன் நம்மளே செல்ஃப் குவாரண்டைன் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணிக்கிட்டு நான் வாடான்னு சொல்லிட்டு நானும் ரொம்ப 30 days கிட்டே நான் வரமாட்டேன்னு சொல்லி வச்சுருந்தேன். அப்புறம் இப்போ தான் எனக்கு ரொம்ப டார்ச்சர் பண்ணி இது டேஸ்ட் பண்ணி ஆகணும் நீ அப்படின்னு சொல்லிட்டு தான் என்னை இழுத்துட்டு வந்தான். சூப்பராக இருக்குது சீரியஸ்லி. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு இந்த மாதிரி நல்ல ஒரு ஸ்ட்ரீக்காக இருக்கட்டும், நான் ரொம்ப நாள் ஆச்சு இந்த அளவுக்கு ஒரு சூப்பரான ஸ்ட்ரீக்கை ட்ரை பண்ணி. லைக் சூப்பர். நான் வந்தேன்னா எனக்கு நல்லா இல்லைன்னா நான் ஒன்று வேறு மாதிரி கேட்பேன்டா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்தேன். பரவாயில்ல, தப்பிச்சிட்டான். ஆப்வியஸ்லி பார்த்தீங்கன்னா ரெகுலராக வந்து லேட் நைட் 2 o'clock அப்புறம் வந்து சாட்டர்டே சண்டேஸ்லாம் மோஸ்ட் ஆஃப் இங்கே தான் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவேன். எங்களோட டீ ஆகட்டும், பண்பட்டு ஜாமான் ஆகட்டும், இந்த ஸ்டார்டர்ஸ். இந்த நைட் டைம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு தெரியுமா தெரியல, மட்டன் பாதாமி குருமா இருக்கும். பாதாம் இருக்கு இல்லைங்களா, பாதாம் வந்து சோக் பண்ணி அதை கிரைண்ட் பண்ணி மட்டன் பாதாமி குருமா பண்ணுவாங்க. அவ்வளோ டெண்டர் பீஸாக இருக்கும். அதுதான் சல்லி குருமா இருக்குன்னா கொஞ்சம் ஸ்பைஸியாக இருக்கும். பாதாமி குருமா சில்ட்ரன்ஸ் எல்லாம் சாப்பிடலாம். சல்லி குருமா வந்து கொஞ்சம் ஸ்பைஸியாக ஹார்ட் வந்து நல்லாயிருக்கும். அண்ட் இந்த நல்லி குருமா இருக்குது. அப்புறம் வந்து பாயா இருக்குது. பாயா வித் இடியாப்பம், அந்த கல் தோசை அல்டிமேட்டாக இருக்கும். அது நைட்டு தான் வரணும் போல். இங்கே ஆக்சுவலி 4 o'clock மேலே வந்து பிரியாணி எதுவுமே இல்லை. நைட்டு பிரியாணி இருக்கும்னு நினைக்கிறேன், பட் கிச்சன் வந்து க்ளோஸ்டு. வேறு அதாவது இந்த இப்போ சொன்னார் இல்லையா, ஸ்டார்டர்ஸ் மட்டும் க்ளோஸாக இருக்கும். ஸ்டார்டர்ஸ் இதெல்லாமே க்ளோஸ்டு. வேறு டிஷ்ஷஸ் வந்து ரெடி ஆகும். ஸோ அதனால் 4 o'clock வரைக்கும் தான் டைம். அண்ட் 7 o'clock அகைன் இது எல்லாமே கிடைக்கும். என்ன ஸ்டார்டர்ஸ் இருக்கோ எல்லாமே கிடைக்கும். 7 o'clock ஒரு நாள் வந்துட்டு ட்ரை பண்ணோம்.
ஸோ இதுவே சூப்பராக இருக்குது. அதுவும் இவன் வந்து ரெக்கமெண்ட் பண்ணுறான், அதுவும் சூப்பராக இருக்குன்னு. என்னென்னு ஒரு நாள் ட்ரை பண்ணுவேன். மோஸ்ட் ஃபேவரட் ஃபார் நான்வெஜ்ஜில் பார்த்தீங்கன்னா மட்டன் பாதாமி குருமா பக்காவாக இருக்கும். அண்ட் தென் செகண்ட் பார்த்தீங்கன்னா வெஜ்ஜுக்கும் இங்கே வந்து பன்னீர் டிக்கா நல்லாயிருக்கும். அண்ட் தென் பார்த்தீங்கன்னா மஷ்ரூம் மட்டன் பீஸ் இன்னும் சூப்பராக இருக்கும். லைக் ரொம்ப ஸ்பைஸியாக இல்லாமல் ஒரு கார்னிஷ் டக்கராக இருக்கும். அதை சொல்ல வந்து எப்படி மவுத் வாட்டரிங்காக தான் இருக்கும் சொன்னோம்னா. ஸோ இங்கே 11 o'clock ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. 11 o'clock ஸ்டார்ட் பண்ணி 4 o'clock வரைக்கும் இங்கே டைன் நடந்துகிட்டு இருக்கோம். ஸோ அதுக்கப்புறம் டிஷ்ஷஸ் மாறும், பட் வந்து ஓப்பனாக தான் இருக்கும். ஸோ ஈவினிங்க்குன்னு வேறு மெனு வச்சுருக்காங்க. ஸோ 2 மெனு, நீங்கள் ஆஃப்டர்நூன் வந்தாலும் சரி நைட் வந்தாலும் சரி சூப்பராக இருக்குது. இப்போது ஆஃப்டர்நூன் வந்து நான் அஷ்யூர்டாக சொல்லுவேன் சூப்பராக இருக்குது. நைட் வந்து இன்னொரு நாள் ட்ரை பண்ணிவிட்டு உங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ரிவ்யூ ப்ரெசென்ட் பண்ணுறேன். ஸோ ஓகே கைஸ், இப்போது இதை கம்ப்ளீட் பண்ணுறோம். எல்லாம் சாப்பிட்டு முடிச்சுட்டு வீடு கிளம்புறோம். ஸோ அடுத்த இன்னொரு இன்ட்ரெஸ்டிங் வீடியோவில் பார்க்குற வரைக்கும் இட்ஸ் பை ஃப்ரம் கண்ணன். ரொம்ப ரவி பாய். பாய்.